Welcome to our channel viewer. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இப்போ நம்மளுக்கு ஈவினிங்கில் இருக்கும், ஸ்கூல்லேருந்து போய்ட்டு வந்தோடனே நம்ம ஏதாவது டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்போம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம், பிரெட் பேட்டிஸ் பண்ண போகிறோம், பொட்டேட்டோ வச்சு பண்ண போகிறோம். இது நான் இப்போ பாருங்க, நான் ஒரு 2 பொட்டேட்டோ கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா மேஷ் பண்ணிக்கிடுங்க, இப்படி கை வச்சு மேஷ் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் 4 to 5 pieces ஆஃப் பிரெட் எடுத்துக்கிடுங்க. அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க, கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கிடுங்க, 4-5 பல்லு பூண்டு எடுத்துக்கிடுங்க, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிடுங்க. ஒரு பச்சை மிளகாய் ஓகே, எனக்கு நம்ம குழந்தைகள் சாப்பிடுவாங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் ஓகே. நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் 2 இல்லைன்னா 1 தான் எடுப்போம். ப்ளஸ் இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு கடலை மாவு. இப்போ நான் அந்த கடலை மாவு ஒரு 50 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன், 50 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சோல உப்பு டேஸ்ட்டுக்காக, வேறு ஒரே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு ஆப்ஷனல் தான், கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அப்புறம் நம்ம இது தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணும். பஜ்ஜி போடும் புஜியில் நம்ம எப்படி கலந்துப்போம் அதே மாதிரி இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணணும், பஜ்ஜி மிக்ஸ் மாதிரி பண்ணணும். கட்டிகளும் இல்லாமல் நல்லா இப்படி பஜ்ஜி மிக்ஸ் மாதிரி கட்டியாக நம்பருங்க. இப்படி இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி நல்லா நம்ம கடலை மாவை இது பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு உள்ளே ஃபில்லிங் பண்ணதுக்காக இப்போ பாருங்கள், நம்ம பொட்டேட்டோ நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா கையால் இப்படி மேஷ் பண்ணாலும் சரி, பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணாலும் சரி. கொஞ்சம் அப்படி சின்ன சின்ன துண்டுகள் கடந்தால் நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லாட்டாலும் நல்லா அப்படி பண்ணாலும் நீங்கள் மேஷ் பண்ணிக்கிடுங்க பொட்டேட்டோவை. இப்போ பொட்டேட்டோவை நம்ம நல்லா மேஷ் பண்ணியாச்சு. பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த சைடை நம்ம கட் பண்ண வேண்டாம். இந்த சைடு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டோன்னா ஃப்ரை ஆகும்லப்போ கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ சைட்ஸை கட் பண்ணாமல் வெறும் இதை மட்டும் நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண போகிறோம். சாரி, ரெக்டாங்கிள் சொல்லிவிட்டேன், ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணணும். இப்படி நம்மளுக்கு இந்த பீஸா கட்டர்லனா சாண்ட்விச் கட்டர் வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த பாருங்க ஈக்குவலாக கட் ஆகிட்டு இந்த மாதிரி எல்லா ஸ்லைசஸும் கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ எல்லா பீசஸும் இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இது 6 பீசஸ் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம இப்போ நம்மக்குள்ள பேட்டிஸ் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க, ஸ்டஃபிங் பண்ணதுக்கு வாங்க. நம்ம ஒரு கை கொத்தமல்லி, இஞ்சி, கட் பண்ண இஞ்சி, அப்புறம் மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வருவோம். வாங்க, இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அவ்வளோ ஒரு பாத்திரத்தை வச்சிடும். பாத்திரத்தை வச்சுட்டு சட்டி சூடாகட்டும். இப்போ சட்டி காஞ்சிட்டு நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சோல கடுகு, ரொம்ப கடுகு போட வேண்டாம். 2 to 3. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டோம். கருவேப்பிலை நல்லா பொரியுது, ஃப்ளட்டர் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை போட்டுருணும். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போட்டோம். லேசாக மஞ்சள் போட்டுக்கணும். அப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. லேசாக அது பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், கீழே அடி பிடிக்கும். அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. பொட்டேட்டோ போட்டால் அது சரியாயிடும். உருளைக்கிழங்கு போட்டுருங்க. ஸோ இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு உருளைக்கிழங்கு இதில் போட்டுரும். இப்போ இதை நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இவ்வளோதான் நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இதில் உப்பு போட்டுடணும். நம்ம டேஸ்ட் கேட்டாப்பில் உப்பு நம்ம சுவைக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுருவோம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது.
இப்போ வாங்க நம்ம இதை ஸ்டஃப் பண்ணுவோம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பாருங்க, நல்லா ஆறிட்டு. இப்போ இதை நம்ம வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். கையில் எடுத்து நீங்கள் நல்லா அழகாக ஸ்டஃப் பண்ணுங்க. அந்த இதில் எப்படி வைக்கணும், கையில் எடுத்து ராவனாலும் ஓகே, இல்லைன்னா நம்ம ஜாம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம்ல அந்த நைஃப் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணாலும் ஓகே. நீங்கள் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணாலும் இதில் நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஸ்டஃப் பண்ணுங்க, கை வச்சு ஸ்டஃப் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ஹெல்தியும் கூட, பிகாஸ் நம்ம நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு தான் பண்ணுறோம். இதை இன்னொரு பிரெட்டை வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்படி இங்கே பாருங்க, இப்படி நல்லா இப்படி இந்த சைட்ஸில் இப்படி இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. தெரியுதா? நல்லா ஸ்டஃப் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணிடும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பீசஸ்லையும் நம்ம இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், எல்லா பொட்டேட்டோவும் எல்லா இதில் நான் ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம எல்லா இதுலையும் ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ வாங்க நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அந்த கடலை மாவில் முக்கி டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதாக வாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டோம். கடாயில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணதுக்கான எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா நம்ம இந்த கன்சிஸ்டன்ஸில் நம்ம இது பண்ணியாச்சு. இப்போது ஆயில் அங்கே நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. நம்ம இதை வந்து இப்போது அதான் இதில் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்ச பிரெட்டை இதை நல்லா இப்படி பாருங்கள், நல்லா டிப் ஆகிற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கணும். ஃபுல்லாக டிப் பண்ணணும். ஃபுல்லாக டிப் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆயிலில் போட்டுடணும். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு எடுத்துரும். பெரிய பொரிக்காய் சட்டியாக தான் 2-3 பண்ணி எடுக்கலாம். ஆனால் அட் அ டைம் ஒன்று பண்ணி எடுக்கிறது இது வந்து ரொம்ப கரெக்டாக வரும், டேஸ்ட்டாகவும் வரும். எனக்கு ஸ்டஃபிங் நிறையா இருக்கிறதுனால கரெக்டாக வரும். இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் சைடு இப்போ தான் டேர்ன் பண்ணி போடுவோம். இப்போ இதை எப்படி டேர்ன் பண்ணி போட்டுருந்தோம். இப்போ பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இன்னொரு சைடு நம்ம இதை எப்படி லேஸ் அப்படி மாற்றி இப்படி போட்டுருவோம். ரெடி ஆகிவிட்டது. காஃபி கூட இதை இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது வந்து ஃபில்டர் காஃபி கூட நம்ம இந்த பேட்டிஸை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்டோம். குழந்தைகளுக்கும் கொடுத்தோம். ஸ்கூல்லேருந்து வந்த உடனே சாப்பிட்றதுல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ்.